ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்பி சோலார் ஷாப். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோ இபி பில்லை எப்படி ரிடக்ட் பண்ண முடியும், அதாவது இபி பில்லை எப்படி நம்மளால் முடிஞ்ச அளவு குறைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன் இன்றைக்கி நம்ம இந்த டாப்பிக்கில் நம்ம அந்த வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி ஹாட் டாப்பிக்காகவே போயிட்டு இருக்குது தமிழ்நாடு மின்சார வாரியத்தோட மின் கட்டண உயர்வு. மின் கட்டணங்கிறது பழைய டேரிஃப் இருந்ததை விட பல மடங்கு இன்றைக்கி அதிகமாக இருக்குது. மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ்நாட்டிலோட பவர் மின்கட்டணங்கிறது கொஞ்சம் கம்மி தான். எனிவே மின்கட்டண உயர்வை நம்ம முடிஞ்ச அளவுக்கு எப்படி நம்ம தவிர்க்கலாம், எப்படி நம்ம அதை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கம்ப்ளீட் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். எல்இடி லைட்ஸு இப்போ நான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுமே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வாட்ஸை தான் எடுத்துக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட வாட்ஸை எடுத்துக்கிட்டு ஒரு பவரை எடுத்துக்கிட்டு நமக்கு ஒரு பலனை கொடுக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 9 வாட் பல்ப் எடுத்துன்னா ஒரு 9 வாட்ஸ் கரண்ட்டை எடுத்துக்கிட்டு தான் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குது. ஸோ ஒவ்வொரு பொருளுமே குறிப்பிட்ட அளவு கரண்ட்டை எடுத்துக்கிட்டு தான் நமக்கு பலனை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்ஸ் கம்மியான வாட்ஸ் உள்ள பொருளை நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம இபி பில்லை நம்ம குறைக்க முடியும். இப்போ எல்இடி பல்பை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளூரோசன் பல்பும் நம்ம குண்டு பல்பு நார்மல் டங்ஸ்டன் பல்பும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் எல்இடி பல்புக்கு மாறிட்டாங்க, இன்னும் நிறைய இடத்துல மாறாமல் இருக்காங்க. ஸோ அது மாதிரி நார்மல் பல்ப்லேருந்து நம்ம எல்இடி லைட்ஸுக்கு நம்ம மாறும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு பாதி கரண்ட் பில் நம்ம குறைக்க முடியும். எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 40 வாட் டியூப்லைட் எடுத்துருக்கீங்கன்னா அது கொடுக்குற அதே அளவு பிரைட்னஸை ஒரு எல்இடி டியூப்லைட் 20 வாட்ஸ் கொடுத்துரும் உங்களுக்கு. இங்கே உங்களுக்கு 40 வாட்ஸுக்கு 20 வாட்ஸுக்கும் ஒரு பாதி கரண்ட் பில் டிடெக்ட் ஆகும். இப்போ ஒரு லைட்டை நீங்கள் ஒன்றும் இல்லை, நிறைய லைட்டை நீங்கள் விடிய நீங்கள் யூஸ் பண்ணும்போதோ இல்லைன்னா நிறைய நேரம் யூஸ் பண்ணும்போதோ அது எடுத்துக்கிற கரண்ட்டை விட நம்ம எல்இடி பல்ப் யூஸ் பண்ணும்போது சேம் டைமில் நமக்கு பாதி நம்ம கரண்ட் பில் எடுத்துக்கும். ஸோ இந்த எல்இடி பல்புக்கு நம்ம மாறுறது மூலமாக நம்ம கரண்ட் பில்லை ரெடக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஎல்டிசி ஃபேன்ஸு. இப்போ நார்மல் ஃபேன் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஃபேன் எடுத்துக்கிற கரண்ட்டை விட கிட்டத்தட்ட உங்களுக்கு பாதிக்கும் கீழே குறைவாக பிஎல்டிசி ஃபேன் ரன் பண்ணோம். பிஎல்டிசி ஃபேன்ஸ்னால் என்னென்னா பார்த்தீங்கன்னா பிரஷ்லெஸ் டைரக்ட் கரண்ட், அதாவது பிஎல்டிசி ஃபேன்ஸு. அதாவது மற்ற ஃபேனுக்கும் இதுக்கும் சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு ஃபேன் ரன் ஆகிறதுக்கு ஒரு காந்தப்புலம்ங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஒரு காந்தப்புலத்தை உருவாக்குறதுக்கு தான் ஒரு ஃபேனு கிட்டத்தட்ட 80லேருந்து 100 வாட்ஸ் எடுத்துக்குது. அதே காந்தப்புலத்தை நம்ம பர்மனெண்ட்டாக ஒரு பிஎல்டிசி ஃபேனுக்குள்ளே நம்ம வைக்கும்போது அந்த காந்தப்புலம் உருவாக்குறதுக்கு தேவையான கரண்ட் நமக்கு இந்த இடத்துல தேவைப்பட போகிறதில்ல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கரண்ட் பில்லுங்கிறது ரொம்ப மிச்சம். ஸோ அதனால தான் நம்ம நார்மல் நார்மல் ஃபேனை எடுத்துகிட்டு பிஎல்டிசி ஃபேனை மாற்றும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு பவர் ரிடக்ஷன் ரொம்பவே கம்மியாக பண்ண முடியும். நம்ம ஒரு நார்மல் ஃபேன் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 80 வாட்ஸ் எடுக்கிற ஃபேனை நீங்கள் ஒரு 20 மணி நேரத்துக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1600 வாட்ஸ் நம்ம கரண்ட் பில் எடுத்துக்கும். அதாவது 1600 வாட்ஸ்னால் 1.6 யூனிட்டு. ஒரு 1000 வாட்ஸுங்கிறது ஒரு யூனிட்டுக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம 1.6 அதாவது 1.5 யூனிட் கிட்டத்தட்ட நமக்கு எடுத்துக்குது ஒரு ஃபேன் 20 மணி நேரம் ரன் பண்ணுறதுக்கு. அதுவே நீங்கள் நிறைய ஃபேன் ஒரு 2, 3, 5, 10, 15 எடுத்துக்கும் போது அது எந்த அளவுக்கு பவர் எடுத்துக்குங்கிறத பாருங்கள். ஸோ இந்த இடத்துல ஒரு சிம்பிள் கால்குலேஷன் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் அதுவே பிஎல்டிசி ஃபேனை ஒரு ஃபேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபேன் 30லேருந்து 35 வாட்ஸ் எடுத்துக்கும். எக்ஸாம்பிள் நம்ம அதிகபட்சமாக வச்சுப்போம் ஒரு 35 வாட்ஸ் உள்ள ஃபேன் நம்ம இந்த இடத்துல போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 35 வாட்ஸ் ஃபேன் 20 மணி நேரம் ரன் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 700 வாட்ஸு. ஒரு நம்ம 1600 வாட்ஸு மைனஸ் ஒரு 700 வாட்ஸ் நம்ம போட்டாலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 900 வாட்ஸ் நம்ம கிட்டத்தட்ட ஒரு யூனிட் நமக்கு இந்த இடத்துல மிச்சமாகுது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு ஃபேனுக்கே ஒரு நாளைக்கு நம்மளால் 1லேருந்து 1.5 யூனிட் நம்ம மிச்சப்படுத்த முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய ஃபேன் யூஸ் பண்ணவங்களோட கணக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம மிச்சப்படுத்த முடியும். தாராளமாக நிறையவே மிச்சப்படுத்த முடியும். நீங்கள் பெரிய பெரிய மால்ஸு, ஷாப்பிங் மால், இது மண்டபம், வீட்டில் இந்த மாதிரி பெரிய வீடு வச்சுருக்கவங்க அந்த மாதிரி இல்லை, சிம்பிளாக இருந்தால் ஒரு 2 ஃபேன் 3 ஃபேன் ரன் பண்ணுறவங்கள கூட எடுத்துங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பவரை ரொம்பவே கம்மி பண்ண முடியும். ஈவன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 200 யூனிட்டுக்கு போயிடும். 100 to 200க்கு பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான யூனிட் தான் இருக்குது. ஒரு 120 யூனிட் 130 யூனிட் அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 யூனிட் கம்மி பண்ண முடிஞ்சால் 100 யூனிட் கீழே வந்துடுவாங்க. அவங்களுக்கு இபி பில்லே இருக்காது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 500 யூனிட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக போய்டும். 550, 600ன்னு போய்டும். ஒரு 100 யூனிட்டை கம்மி பண்ண முடிஞ்சதுன்னா 500 யூனிட் கீழே போகும். 500 யூனிட்டுக்கு மேலே போனால ஸ்லாப் டபுள் ஆகுது, உங்களுக்கு தெரியும். ஸோ அது மாதிரி இந்த மாதிரி பிஎல்டிசி ஃபேன் அண்ட் எல்இடி பல்பை மாற்றுறது வழியாகவே நம்ம பெரிய செலவு இல்லாமல் நம்ம இபி பில்லை ரெடக்ட் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இடம் பெருசாக இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் இப்போ வர நியூ ஃப்ரிட்ஜஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பவர் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிற டைப்பில் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது 5 ஸ்டார் ரேட்டிங். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 20-30 வாட்ஸ் ஒரு யூஷுவல் பல்ப் எடுத்துக்கிற டியூப்லைட் எடுத்துக்கிற வாட்ஸை தான் வந்து பவர் எடுத்துக்கிட்டு இருக்குது இப்போ இந்த உள்ள ஃப்ரிட்ஜ் எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா. பழைய ஃப்ரிட்ஜை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். உங்களுக்கு ஒரு நாளைக்கு 3 யூனிட்லேருந்து 4 யூனிட் 5 யூனிட் கூட எடுக்கிற ஃப்ரிட்ஜும் இருக்குது. அந்த மாதிரி பழைய ஃப்ரிட்ஜெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு நியூ ஃப்ரிட்ஜ் மாற்றுறது மூலமாகவும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜை வந்து பவர் கம்மி பண்ண முடியும். அடுத்த பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்கிட்ட ஃப்ரிட்ஜ் இருக்குது, அதை எப்படி என்னால் ரெட் பண்ண முடியும் அப்படின்னா அதில் ஒரு சில மெத்தடாலஜி நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலமாக நம்ம கம்மி பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜை அடிக்கடி ஓப்பன் பண்ணுறதை நீங்கள் குறைக்கலாம். ஃப்ரிட்ஜை அடிக்கடி ஓப்பன் பண்ணுறது மூலமாக ஃப்ரிட்ஜுக்கு உள்ள இன்சைடில் மெயின்டைன் ஆகிற டெம்பரேச்சர் குறையும். டெம்பரேச்சர் குறைஞ்சனா ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ரஸர் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். கம்ப்ரஸர் ரன் ஆக ஆரம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கரண்ட் பில் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அடிக்கடி தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறதை தவிர்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட இன்சுலேஷன். ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா அந்த மேலே பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன்லாம் ப்ராப்பராக இருக்கா, அதில் உள்ள ஏர் வெளியில் லீக் ஆகாமல் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். சின்ன மெயின்டெனன்ஸ் தான் இது, வேறு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஃப்ரிட்ஜை வந்து நீங்கள் சின்ன மெயின்டெனன்ஸை ப்ராப்பராக பண்ணுறது மூலமாகவும் நம்ம ஈபி பில்லை ரெடக்ட் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லோடு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத மெட்டீரியல்ஸ்லாம் நிறைய உள்ளே வச்சு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜை வந்து லோடு அதிகப்படுத்தாமல் கம்மியான லோடு, அதாவது உங்களுக்கு தேவையான முக்கியமான பொருட்களை மட்டும் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய பொருட்களை மட்டும் நீங்கள் வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்து ரன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் சீக்கிரமே கூல் ஆகிடும், சில் ஆகிடும். அந்த சில் ஆகினாலே உங்களுக்கு வந்து கம்ப்ரஸர் ரன் ஆகிறது குறைவாக இருக்கும், உங்களுக்கு ஈபி பில் ரெடக்ட் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏசி முக்கியமான பொருள், ரொம்ப அதிகம் பவர் கன்சியூம் பண்ணுற ஒரு பொருள் ஏசி. ஏசி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் புதுசாக வாங்க போகிறீங்க ஏசி அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டியூவல் இன்வெர்ட்டர், அதாவது 5 ஸ்டார் ரேட்டிங் உள்ள ஏசி வாங்கிடுங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒருவேளை நீங்கள் உங்கள்கிட்ட பழைய ஏசி இருக்குது, ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, இப்போ தான் வாங்கியிருக்கேன், ரீசெண்டாக தான் வாங்கினேன் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் ஒரு சில மாடிஃபிகேஷன் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து ரெடக்ட் பண்ண முடியும். ஒரு ஏசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு ரூமோட டெம்பரேச்சர், ஜஸ்ட் ஒரு ரூமோட டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது தான் அதோட வேலை. ஒரு 27 டிகிரி வச்சிங்கன்னா 27 டிகிரி மெயின்டைன் பண்ணணும். அதுதான் அதோட வேலை. அந்த 27 டிகிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி இருந்த ஹை டெம்பரேச்சர் ரீப்ளேஸ் பண்ணி 27 டிகிரி வர்றதுக்கு கம்ப்ரஸர் ரன் ஆகும். உங்களுக்கு கம்ப்ரஸர் ரன் ஆனிச்சுன்னா உங்களுக்கு கரண்ட் பில் எடுத்துக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா, இதுதான் விஷயம் ஏசியை பொறுத்த வரைக்கும். ஏசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வைக்க வேண்டிய டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கமெண்டடுங்கிறது 26 to 27 டிகிரி செல்சியஸ் தான் வைக்கணும். அதுதான் பாடியோட ஆப்டிமல் டெம்பரேச்சர், உங்களுக்கு பாடி ஏற்றுக்கிற ஹெல்த்தியான டெம்பரேச்சர் அதுதான். ஸோ நீங்கள் 27 டிகிரி வைக்கிறத விட கம்மியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு பாடி ரொம்ப சில் ஆகிடும், நமக்கு ஹெல்த்தியும் கிடையாது, அதிகமாக கரண்ட் பில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து டெம்பரேச்சரை கம்மி பண்ணுறது மூலமாக நம்ம பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்சுலேஷன். ஒரு ரூம் எடுத்துருக்கீங்கன்னா அந்த ரூமில் ஏசி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் வந்து வெளியில் எஜெக்ட் ஆகி போகாமல் நீங்கள் சேஃபாக பார்த்துக்குங்க. நீங்கள் ஒரு நார்மல் வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்லை வந்து வெளியில் ஈஸியாக ரிலீஸ் பண்ணிவிடும். அதுவே நீங்கள் உள்ள இன்சுலேஷன்லாம் ப்ராப்பராக நீங்கள் பண்ணியிருக்கீங்க, உள்ள டெம்பரேச்சர் வெளியில் போகாத அளவுக்கு தடுத்துருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து ஏசி ஒரு டெம்பரேச்சரை ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும். மெயின்டைன் ஆனிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ரஸர் ரன்னிங் உங்களுக்கு குறைவாக இருக்கும், ஈபி பில் ரெடக்ட் ஆகும். கம்ப்ரஸர் ரன் ஆக உங்களுக்கு ஈபியோட பில் அதிகமாக போயிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வீஸு. ஏசியை பொறுத்தவரை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சிங்க. இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு யோசிக்காமல் நீங்கள் ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கிறது மூலம் உங்களோட சேஃப்டியை நீங்கள் இன்ஷூர் பண்ணிக்க முடியும், அதே நேரத்தில் ஈபி பில்லையும் ரெடக்ட் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப். நீங்கள் அடிக்கடி அந்த ஏசியை நீங்கள் ஆனாக ஆஃபோ பண்ணுறது மிகப்பெரிய ஒரு பவர் கன்சப்ஷனுக்கு எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயம். நீங்கள் ஒரு ஏசி நீங்கள் ஆஃப் பண்ணுறீங்கன்னா என்ன நடக்கும்னா, ஏசி ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படி மறுபடியும் எகைன் நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ரன் ஆக ஆரம்பிக்கும். கம்ப்ரஸர் ரன்னிங்னால ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கம்ப்ரஸர் ரன் ஆனாலே உங்களுக்கு கரண்ட் பில் அதிகமாகும். ஸோ வந்து அடிக்கடி ஆன் ஆஃப் பண்ணும்போது ஒவ்வொரு டைமும் கம்ப்ரஸர் ரன் ஆகிட்டே இருக்கும், அப்போ உங்களுக்கு கரண்ட் பில் அதிகமாக போயிட்டுருக்கும். ஸோ ஒரு சில இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணுறது மூலமும் நம்ம வந்து ஈபி பில்லை ரெடக்ட் பண்ண முடியும். அடுத்ததாக மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா சுவிட்சஸ். எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு டிவி யூஸ் பண்ணுறீங்க, அந்த டிவியை வந்து நீங்கள் ரிமோட்டை வச்சு நீங்கள் ஜஸ்ட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுறீங்க அப்படின்னா அந்த டிவி ஒரு மைன்யூட் அளவில் பவர் கன்சியூம் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து ஈபியை வந்து ரெடக்ட் பண்ணணும்னு முக்கியமாக நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ரிமோட் மூலமாக மட்டும் நீங்கள் ஆஃப் பண்ணுறதை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் பட்டனை ஆஃப் பண்ணுறதை முக்கியமாக வழக்கமாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு டிவியை ரன் பண்ணுறீங்கன்னா டிவியோட ரிமோட்டை நீங்கள் ஆஃப் பண்ணுறதை விட டிவியில் ரிமோட்டை ஆஃப் பண்ணுங்க, அதே நேரத்தில் சேம் டைம் நீங்கள் ஒரு சுவிட்சையும் ஆஃப் பண்ணுங்க, அதோட சுவிட்சையும் ஆஃப் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட மொபைல் சார்ஜர், டிவி, ஃபேன், அதேமாதிரி ஃபேனோட பிஎல்டி ஃபேன் பார்த்தீங்கன்னா ரிமோட் இருக்குது, ரிமோட்டில் ஆஃப் பண்ணிட்டு சிம்பிளாக விட்டுருவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு காம்போனன்ட்ஸையும் நீங்கள் வந்து முழுமையாக நீங்கள் அதை ஆஃப் பண்ணணும். ஓகேங்களா, முழுமையாக ஆஃப் பண்ணால் தான் உங்களால் பவரை ரெடக்ட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி நிறைய விஷயங்கள் மூலமாக நம்ம வந்து
பவர் ரெடக்ட் பண்ண முடியும். ஈவன் சோலார் இன்ஸ்டால் பண்ணாமலே ஓகேங்களா, பெரிய செலவுகள் பண்ணாமலே நம்ம ஈபி வந்து ரெடக்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களோட ஈபியை நீங்கள் குறைக்க முடியும். உங்களோட ஸ்லாப், அதாவது 100க்கு மேலே உள்ள ஸ்லாபை 100 கீழே கொண்டு வர முடியும். 500க்கு மேலே போகிற ஸ்லாபை 500 கீழேயும் கொண்டு வர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.